वेलकम टू आर्ट्स अचीवर्स नाम पाटक ट्वेल्थ अकाउंट्स पातीटर चैप्टर थ्री सम्स पातीटर एक्सरसाइज टेन्थ सम पाकपो अहमद अंड बशीर कंट्रीब्यूट रुपी 60,000 अंड 40,000 रेस्पेक्टिवली एस कैपिटल अहमदोड़ कैपिटल कंट्रीब्यूशन पाती 60,000 बशीरोड कंट्रीब्यूशन अमाउंट पाती 40,000 द रेस्पेक्टिव शेयर ऑफ प्रॉफिट 2:1 And profit before interest on capital for the year is rupees 5,000. Compute the amount of interest on capital in each of the following situation. Ippo avanga vandu kuduthirukkira following situation ku interest on capital vandu find out panna sollirukanga. Idhila profit before interest on capital vandu evlo kuduthirukanga na 5,000 kuduthirukanga. Appa interest on capital contribute pandrathukku munadi avangalukku kedachirukkira and profit and amount evlo appdin paathina 5,000. Ippo first situation, if the partnership deed is silent as to the interest on capital இப்ப partnership deed அப்படிங்கறது silent that means absent ஆ இருந்துச்சு அப்படினா நாம எப்படி interest on capital அப்படிங்கறது find out பண்ணுவோம்னு சொல்றாங்க நாம இதுக்கு வந்து illustration 1 பாத்துறோம் illustration 1 ல வந்து partnership deed அப்படிங்கறது ஒன்னு absent ஆ இருந்தபோது நாம எந்த rules and regulation follow பண்ணிருப்போம்னா as per the indian partnership act 1932 rule படி தான் நாம follow பண்ணிருப்போம் அந்த rule படி as per the indian partnership 1932 no interest on capital is allowed so first one answer is no interest on capital is allowed next second situation enna kuduthirukanga na if interest on capital at 4% is allowed as per the partnership deed la sollirukra mari 4% interest on capital vandu allow pandranga appdin solli sollirukanga so appo nama 4% interest vandu ipa calculate pananum appo first yaaru calculate pananum na agamad equal to अगमत कंट्रीब्यूट पन्नीरकर कैपिटल अमाउंट पातेंगे ना 60,000 सो 60,000 इनटू 4 डिवाइडेड बाय 100 इप्पद सिंपलीफाई पन्नो ना 24,000 अगमत ओडे इंटरेस्ट ऑन कैपिटल नेक्स्ट बशीर के बशीर कंट्रीब्यूट पन्नीरकर दे ना शार्टा बी ने दिख रहा है बशीर कंट्रीब्यूट पन्नीरकर दे 40,000 40,000 into 4 divided by 100 इधर सिंपलीफाई पन्नो ना 16,000 रुपीस 16,000 अपो उंगले कीले नोर वर्ड्स कर कुर्तर पांगा इन्हें ना सिंस देर इस सफिशिएंट प्रॉफिट इंटरेस्ट ऑन कैपिटल विल बी प्रोवाइडेड अपडीन कुर्तर पांगा इंगा वंदी इवंगले को वंदा ना कैडचर कर अमाउंट வந்து பாத்தீங்கன்னா प्रॉफिटக்கு வந்து சஃபிஷியன்ட்டா தான் இருக்கு அப்படினு இருக்காங்க இதுக்கு என்ன மீனிங் அப்படினு பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு அகமதோடதும் பஷீரோடதும் ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 4000 அமௌண்ட் வந்து கிடைக்கும் சரிங்களா அப்போ நம்மளோட प्रॉफिट बिफोर இன்ட்ரஸ்ட் ஆன் கேபிடல் எவ்வளவுன்னு கொடுத்திருக்காங்கன்னா 5000 அப்போ 5000 प्रॉफिट கிடைச்சிருக்கு 4000 இன்ட்ரஸ்ட் வந்து கண்டிப்பா அவங்கனால கொடுக்க கூடிய அமௌண்ட் தான் அப்ப அதை விட கம்மியான அமௌண்ட் தான் சோ அது வந்து சஃபிஷியன்ட் அப்படினு சொல்லி தான் அது கொடுத்திருக்காங்க அப்ப நம்ம அந்த டம் வேர்ட்ஸ் என்ன எழுதணும்னு பாத்தீங்கன்னா சின்ஸ் தேர் இஸ் சஃபிஷியன்ட் प्रॉफिट இன்ட்ரஸ்ட் ஆன் கேபிடல் will be provided அப்படினு சொல்லி எழுதணும் நெக்ஸ்ட் थर्ड सिचुएशन பாத்தீங்கன்னா என்ன கொடுத்திருக்காங்க இஃப் தி பார்ட்னர்ஷிப் டீட் இஸ் அலோட் இன்ட்ரஸ்ட் ஆன் கேபிடல் 6% per annum னு கொடுத்திருக்காங்க அப்ப 6% வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணனும் ஃபர்ஸ்ட் அகமதுக்கு நான் ஏ ன்னு கால்குலேட் பண்ற போட்டுக்கறேன் 60,000 into 6 divided by 100 இப்ப இத சிம்பிளிஃபை பண்ணனும்னா என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னு பார்த்தா நமக்கு 3 ரூபீஸ் 3600 அப்படிங்கிறது கிடைக்குது நெக்ஸ்ட் நம்ம பஷீருக்கு போடுறோம் சோ b is equal to same 40000 into 6% 6 divided by 100 20 rupees 2400 இப்போ இந்த ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணி பார்க்கலாம் ரெண்டையும் ஆட் பண்ணா எவ்வளவு கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா 6000 கிடைக்குது சோ ஆனா நமக்கான प्रॉफिट बिफोर இன்ட்ரஸ்ட் ஆன் கேபிடல்
கொடுக்கறதுக்கு முன்னாடி நமக்கான profit amount பாத்தீங்கனா 5000 தான் சொல்லிருக்காங்க அப்ப அந்த 5000 தான் நமக்கு கிடைச்சிருக்கிற profit அந்த 5000ல நம்மனால என்ன பண்ண முடியாதுன்னு பாத்தீங்கனா 6000 interest வந்து பே பண்ண முடியாது சோ இந்த இடத்துல என்ன வேர்ட் எழுதி இருப்பாங்கன்னு பாத்தீங்கனா since the profit is insufficient profit வந்து insufficient பத்தாம இருக்கு ஏனா இன்ட்ரஸ்ட் வந்து 6000 கொடுக்கணும் நமக்கு கிடைச்சிருக்கிற profit எவ்வளவு தான் கிடைச்சிருக்கான் 5000 தான் கிடைச்சிருக்கான் அப்போ 5000 கிடைச்சிருக்கிற profit வச்சு நம்ம 6000 இன்ட்ரஸ்ட் ஆன் கேபிடல் கொடுக்க முடியாது சோ since the profit is insufficient interest on capital will not be provided அதனால interest on capital வந்து provide பண்ணல அப்படினு சொல்லி சொல்றாங்க நெக்ஸ்ட் லைன்ல உங்களுக்கு என்ன எழுதி இருக்காங்கன்னா profit of 5000 வந்து எப்படி distribute பண்றாங்கன்னு எழுதி இருக்காங்க அந்த profit வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட capital ratio wise ஷேர் பண்ணிருப்பாங்க அப்ப எப்படினா 60000 40000 அப்படினா இப்போ இத சிம்பிளிஃபை பண்ணா என்ன கிடைக்கும் அப்படினா 3:2 அப்படிங்கிறது கிடைக்கும் அப்ப இந்த 3:2 ரேஷியோல தான் என்ன பண்ணிருப்பாங்கனா அவங்க प्रॉफिटை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கேன்னு சொல்லி கீழ எழுதி இருக்காங்க அதுக்கான சென்டென்ஸ் மேக்கிங் பாருங்க प्रॉफिट ஆஃப் ரூபீஸ் 5000 will be distributed to the partners in the capital ratio of 3:2 இந்த 3:2 வந்து ஃபைண்ட் அவுட் பண்றது இப்படி தான் ஃபைண்ட் அவுட் பண்ணனும் ஓகேங்களா okay,